நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய். இந்த பூமியில எப்ப வந்து நீ பிறந்த என் புத்திக்குள்ள தீ பொறிய நீ விதைச்ச அடி தெக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். அடி தெக்கு மர காடு பெருசுதான், சின்ன தீக்குச்சி ஒசரம் சிறுசுதான். ஒரு தீக்குச்சி விழுந்து பிடிக்குதடி, கரு தெக்கு மர காடு வெடிக்குதடி. உசுர போகுதே உசுர போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழிக்கையில. ஓ மாவ தவிக்கிற மணி பிச்சை கேட்கிற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் நீ இருந்தும் ஐவிரம் தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி. உடம்போ மனசும் தூரம் தூரம் ஒட்ட நினைக்க ஆகல. மனசு சொல்லும் நல்ல சொல்ல மாய உடம்பு கேட்கல. தவியா தவிச்சு உசுர் தடங்கிட்டு திரியுதடி. தைலாங்குருவி என்ன தள்ளி நின்னு சிரிக்குதடி. இந்த மம்முத கிறுக்கு தீருமா, அடி மந்திரிச்சு விட்ட கொடி மாறுமா. என் மயக்கத்தை தீத்து வச்சு மன்னிச்சிருமா. சந்திரன சூரியனோ சுத்தி வர கொண்டி வருகிறே. சத்தியமா சத்தியமா இப்ப தான சுத்தி கிடக்குறே. உசுர போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில. ஓ மாமா தவிக்கிற மடி பிச்சை கேட்கிற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் நீ இருந்தும் ஐவிர தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி. இந்த உலகத்தில் இது ஒண்ணு புதுசுல, ஒண்ணு ரெண்டு தப்பி போகும் ஒழுக்கத்துல. விதி சொல்லி வழி போட்ட மனச புள்ள, விதி விலக்கில்லாத விதியும் இல்ல. எட்ட இருக்கும் சூரியன் பார்த்து மொட்டு விரிக்குது தாமர. தொட்டு விடாத தூரம் இருந்தும் சொந்த பந்தமோ போகல. பாம்பா விடுதான் ஒரு பாகுபாடு தெரியலையே. பாம்பா இருந்தும் நெஞ்சு பயப்பட நினைக்கலையே. என் கட்டையும் ஒரு நாசாயனா, என் கண்ணுல ஓ முகம் போகுமா. நான் மண்ணுக்குள்ள ஒன்ன நினைப்பு மனசுக்குள்ள. சந்திரன சூரியனும் சுத்தி ஒரு கொண்டி வருகிறேன். சத்தியமா பத்தியமா இப்ப தான சுத்தி கிடக்குதே. உசுர போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில. கேட்கிற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் நீ இருந்தும் ஐவிர தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி. உசுர போகுதே உதட்ட நீ கொஞ்சம் சுழி கையில. ஓ மாமா தவிக்கிற மணி பிச்சை கேட்கிற மனச தாடிய மணி குயில. அக்கறை சீமையில் நீ இருந்தும் ஐவிர தீண்டிட நினைக்குதடி. அக்கினி பழம்னு தெரிஞ்சிருந்தும் அடிக்கடி நாக்கு துடிக்குதடி. அரவிந்த் சீனிவாஸ், ஹலோ சார். உங்களுக்கு என் வாழ்த்துக்கள். இந்த சின்ன வயதில் இவ்வளவு பெரிய ஆற்றலா என்று நான் மயங்கி நிற்கிறேன். மனப்பாடமாக தமிழை கற்றுக்கொள்வதற்கு ஒரு தலைமுறை வந்துவிட்டது. சுதி பேதமில்லாமல் பாடுவதற்கு ஒரு தலைமுறை தயாராகிவிட்டது. தமிழ் இசைக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது என்பதை உங்களை போன்ற இளம் குருத்துகள் எனக்கு சாட்சியாக சொல்லுகிறார்கள். உங்களுக்கு வாழ்த்துக்கள். தேங்க்யூ சார். தேங்க்யூ ஸோ மச் சார். நான் இந்த நிகழ்ச்சிக்கு விமர்சகனாக வரவில்லை, ரசிகனாக வந்திருக்கிறேன். விமர்சகனுக்கும் ரசிகனுக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. விமர்சகன் ஒட்டகம் போன்றவன், பழங்களை விட்டுவிட்டு முட்களை மட்டுமே மேய்ந்து கொண்டிருக்கிறவன்.
ரசிகன் வண்டு போன்றவன், முள்ளுள்ள ரோஜாவிலும் கூட முள்ளை விட்டு விட்டு ரோஜாவில் தேனெடுப்பவன். நான் தேனெடுக்க வந்திருக்கிற வண்டு. உங்கள் திறமையை பார்த்து நான் ஆச்சரியப்பட்டு நிற்கிறேன். ஒரு பாடகன் பாடுகிற பொழுது ஒன்றை மறந்து விட வேண்டும், ஒன்றை மறக்கக்கூடாது. மொழியையும் சுதியையும் மறந்து விடக்கூடாது, தன்னை மறந்து விட வேண்டும். நல்ல பாடகனுக்கு எடுத்துக்காட்டு இதுதான். வாழ்த்துக்கள். நல்ல எதிர்காலம் உண்டு உங்களுக்கு. தேங்க்யூ சார், ரொம்ப நன்றி சார். முதல்ல நீங்கள் இவ்வளோ அழகாக பேசினதுக்கப்புறம் நாங்களாம் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அந்த தமிழ் கேட்குறதுக்கு எவ்வளோ ஒரு சுகமாக இருந்தது இல்லை? ரொம்ப சந்தோஷம் சார் நீங்கள் வந்ததுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அரவிந்த், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஆனால் ஒரே ஒரு இடத்துல மட்டும் அந்த அந்த இடம் அது ஏன் ஒரு வாட்டி பாடும்போது அது தப்பாக பாடிட்டு இருந்தீங்க, ஏன்? பிரெத் எனக்கு கன்ஃபியூஷனாக இருந்தது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ணல அந்த நோட்டில். ஓகே, மாற்றி மாற்றி நிறைய ஆனால் அது ரொம்ப கஷ்டமான பாட்டு பாடுறது ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய பிரெத் வேணும். ஆனால் அதெல்லாம் காமிச்சிக்காம ரொம்ப அழகாக பாடினீங்க. தேங்க்யூ சார். இந்த பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு பிடிச்சது. தேங்க்யூ சார். வைரமுத்து சார் இங்கே வந்தது வந்து கண்டிப்பாக ஏர்டெல் சூப்பர் சிங்கருக்கு தமிழ் வந்த மாதிரி. ஆக்சுவலி தமிழ் தான் வந்திருக்கு எனக்கு. அரவிந்த் ஸ்ரீனிவாஸ், இந்த பாட்டு வந்து கார்த்திக் பாடினது நான் தான் ரெக்கார்ட் பண்ணேன். ஐ நோ ஹவு டிஃபிகல்ட் திஸ் சாங் இஸ். நீ பாடினதுக்கு டெஃபினட்டாக ஐ வில் கிவ் யூ ஸ்டாண்டிங் ஓவேஷன். தேங்க்யூ ஸோ மச் சார். இந்த பாட்டு லைவ் பாடுறது இட் இஸ் நாட் அ ஜோக் அட் ஆல். தேங்க்யூ சார். அந்த ஒரிஜினல் ஸ்ருதியில் பாடிருக்கேன் நீ. எஸ் சார். ஸோ இட்ஸ் இம்பாசிபிள் ஆல்மோஸ்ட். இன்னும் எங்கே பிரெத் எடுக்கிறது? அதனால் 1-2 வார்த்தை மேபி கொஞ்சம் மூச்சு எடுத்த. பட் ஐ நோ அந்த பேஷன் இருந்தது, அந்த பாட்டோட என்ன அந்த உணர்வோ அது கம்ப்ளீட்டாக இருந்தது. ஐ ரியலி லவ்ட் இட். தேங்க்யூ ஸோ மச் சார்.